OnePlus 9R டச் ஒரு காணாமல் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இதுதான் நம்ம டிஸ்பிளே மாற்றாமல் இப்போ சரி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து டிஸ்பிளே கழட்டிட்டேன். நெக்ஸ்ட்டு செப்பரேட்டரில் வச்சு ஸ்டிக்கர் எடுத்து ஸ்ட்ரிப்பை ஸ்ட்ரைட் பண்ணிக்கிட்டா இப்போ நம்ம இந்த ஸ்ட்ரிப்பை தான் மாற்ற போகிறோம். அந்த ஸ்ட்ரிப்பை கட் பண்ணி எடுத்துடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட் பண்ணியாச்சு, கட் பண்ணி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபைனலாக பாண்டிங் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் புது ஸ்ட்ரிப் மாற்றிருக்கோம். இப்படி இருக்கும். ஃபைனலாக செக் பண்ணலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் டிஸ்பிளே மாற்றணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கம்மி விலையிலே சரி பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.